எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நிறையா ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம். ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு கார்த்திமதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம எப்படி ஒரு ஹேண்ட்மேட் டபுள் சைட் மாஸ்க் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் அந்த மாதிரி 2 ஃபேப்ரிக்ஸ் எடுத்திருக்கேன். 15x7 இன்ச்சஸில் நான் இந்த 2 ஃபேப்ரிக்கையும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இனி ஒரு அளவு மாஸ்க் எடுத்துக்கோங்க. அதை ஃபேப்ரிக் மேலே வச்சுட்டு ட்ரேஸ் அவுட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அதே சைஸாகவே கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும்னா நீங்கள் பெருசாக கட் பண்ணிக்கலாம். இப்போ 2 பீசஸ் வந்துடுச்சு. இனி இதே மாதிரியே நம்மளோட ப்ளூ ஃபேப்ரிக்கையும் நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போது நம்ம ப்ளூவையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ டோட்டலாக நம்மக்கிட்ட 4 பீசஸ் இருக்குது. இனி என்ன பண்ண போகிறோன்னா, இந்த க்ரீன் கலரை இப்படி மாற்றி மடித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மடித்து வச்சுட்டு, இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே தான் டிசைன்ஸ் இருக்கும். நம்ம வெளிப்புறமாக இப்போ இந்த மாதிரி மடித்து வச்சாச்சு. இனி இந்த ஃபேப்ரிக் ஃபுல்லாக நம்ம ஸ்டிச்சஸ் போட போகிறோம். ஸோ அதுக்கு நான் ப்ளூ கலர் த்ரெட் அண்ட் நீடில் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி பேக் ஸ்டிச்சஸ் தான் போட போகிறேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இங்கே கொஞ்சம் கேப் இருக்கும். ஸோ ஸ்டிச்சஸ் எப்படி போட்ட மாதிரி இருக்கும்னா, பேக் சைடு ரிவர்ஸில் ஸ்டிச்சஸ் போட்ட மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஸ்டிச்சஸ் போடணும். நல்லா நெருக்கமாக ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். பேக் சைடு பார்த்தா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இனி இந்த ஸ்டிச்சை த்ரூ அவுட் அந்த லைன் ஃபுல்லாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா போட்டுக்கோங்க. ஸோ இதே ப்ரொசீஜர் தான் நம்ம இந்த ஃபேப்ரிக்கும் ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். இப்போது ப்ளூவையும் நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி 2 ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி அந்த 2 கிளாத்தையுமே நல்லா விரித்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போவும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது என்ன பண்ணணுன்னா, உள்ளே தான் அந்த டிசைன் இருக்க மாதிரி இருக்கணும். பார்த்தீங்களா, 2 டிசைனும் உள்ளே தான் இருக்குது. இந்த மாதிரி நல்லா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச்சஸ் போட போகிறோம். மேலேயும் கீழேயும் மட்டும் தான் நம்ம ஸ்டிச்சஸ் போட்டோம். 2 சைட்லேயும் ஸ்டிச்சஸ் போடக்கூடாது. ஸ்டிச்சஸ் போட்டதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும். இனி என்ன பண்ணிக்கலாம்னா, அதை திருப்பி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உள்ளே விட்டு திருப்பி எடுத்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங் வந்துடும். சைடை மட்டும் நம்ம க்ளோஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ அதை இந்த மாதிரி வச்சுட்டு அதை அந்த ஃபேப்ரிக்கை உள்ளே நல்லா மடக்கி விட்டுக்கோங்க. ஸோ உள்ளே மடக்கி விட்டிங்கன்னா அது இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, எலாஸ்டிக் அட்டாச் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நமக்கு தேவையான லென்த்தில் எலாஸ்டிக் எடுத்து நல்லா ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். எலாஸ்டிக் ஸ்டிச் பண்ணும்போது மட்டும் ஒரு 3 to 4 ஸ்டிச்சஸ் மேண்டேட்ரியாக போட்டுக்கோங்க. அப்போ தான் அது சீக்கிரம் வெளியில் வராமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் அதே மாதிரி பேக் ஸ்டிச்சஸ் நம்ம போட்டுக்கணும். ஸோ இப்போ 4 சைடும் நான் அந்த மாதிரி போட்டு முடிச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் என்ன ஒரு விஷயம்னா, எல்லா சைடும் நீங்கள் எலாஸ்டிக் மட்டும் என்ஷூர் பண்ணிக்கணும் அது கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ரொம்ப ஈஸியாக டபுள் சைட் மாஸ்க் எப்படி நீடில் வச்சு மிஷின் இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்ககிட்ட மிஷின் இருந்தால் இதே ஸ்டிச்சை நீங்கள் மிஷினில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கார்த்திமதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.